ஓம் சாந்தி. ஹிந்தி பேசலாம். இப்போ நம்ம ஹிந்தி கிளாஸில் ஹிந்தியில் எழுத்துக்கள் பாரஹ்கடி உயிர்மை எழுத்துக்களில் இன்னைக்கு டா வரிசை பார்க்க போகிறோம். ஹிந்தியில் 4 டா இருக்கு. ட, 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 டா. நம்மளா பெயர் வச்சுருக்கோம். சீட்டா, முட்டட்டா, எஸ்டா, சி போட்டு முட்டை போடுறடா. அது எல்லாமே ஆனா கூட சேர்றப்ப எப்படி உயிர்மை எழுத்துக்கள் வருது அப்படின்னு எழுதி பார்க்கலாம். ட, ठा, ड, डा. आइए हम शुरू करेंगे. டா வரிசை நம்ம எழுதி பார்க்க போறோம். முதல் டா சீட்டா இருந்தானா சீட்டா, டா டா துணை எழுத்து போடணும், பக்கத்தில் போடு டா. நெக்ஸ்ட் டீ எப்படி எழுதணும்? சீட்டா போடணும், மேலேருந்து லெஃப்ட் சைட் ஒரு கோடு இழுக்கணும். டீ டீ நெடில் எழுதுகிறப்போ சீட்டா போடணும், மேலேருந்து ரைட் சைட். டூ டூ எழுதுகிறப்போ டா போடுங்க, கீழே முட்டை போட்டு லெஃப்ட் சைட் டூ. டூ நெடில் எழுதுகிறப்போ சீட்டா போடணும், முட்டை போட்டு ரைட் சைட். நெக்ஸ்ட்டு இட்டு ரூ ட்ரூ எழுதணும்னா சீட்டா போட்டு கீழே ஒரு சின்ன சி ட்ரூ. அடுத்து டே ஒத்த கொம்பு 2 கொம்பு. டேக்கு எப்படி எழுதணும்? சீட்டா போட்டு மேலே போடு ஒரு கொம்பு டே. அடுத்து டை சீட்டா போடுங்க, மேலே 2 கொம்பு டை. டோ டோக்கு சீட்டா போடணும், கோடு போடணும், இந்த கோடில் ஒரு கொம்பு டோ. டவ் டவ் சீட்டா போட்டு கோடு போட்டு கோடில் 2 கொம்பு டவ். டம் டஹ சீட்டா போடணும், மேலே புள்ளி வச்சு டம். அடுத்து டஹ எழுதுறப்போ சீட்டா போடணும், சைடில் ரைட் சைடில் 2 புள்ளி டஹ. இப்போ நம்ம இதிலே இட்டு எழுதுறப்ப என்ன செய்யணும்? இட்டு எழுதுறப்ப சீட்டா போட்டு கீழே ரைட் சைடில் ஒரு கோடு. இப்போ சீட்டாவில் பாதி எழுத்து எழுத முடியாது, அதனால் இட்டு எழுதணும்னா சீட்டா போட்டு கீழே கோடு தான் போடணும். அடுத்து 2வது டா எழுதி பார்க்கலாமா? 2வது டா ஹிந்தியில் என்ன டா எழுதுவோம்? முட்டை டா. இது ப்ரொனன்சியேஷன் இட்டு டாவும் சேர்த்த மாதிரி சொல்லலாம். டா அழுத்தமாக சொல்ல போகிறோம். வாங்க எழுதி பார்க்கலாம். டா எழுதுகிறப்போ முட்டை டா. அடுத்து டா துணை எழுத்தோட சேர்த்து எழுதுகிறப்போ முட்டை டா போடணும், கோடு. டீ எழுதுகிறப்போ முட்டை டா போடுங்க, மேலேருந்து லெஃப்ட் டீ. டீ நெடில் எழுதுகிறப்போ முட்டை டா போடணும், மேலேருந்து ரைட் சைட் டீ நெடில். டூ எழுதுகிறப்போ முட்டை டா போடணும், கீழே முட்டை போட்டு லெஃப்ட் சைட் டூ. டூ நெடில் எழுதுகிறப்போ முட்டை டா போடணும், முட்டை போட்டு ரைட் சைடு இருக்கணும். அடுத்து இட்டும் ரூ ட்ரூ எழுதுகிறப்போ முட்டை டா போடணும், கீழே ஒரு சி எழுதிடணும். அதை தொட்டு எழுதணும். சி தொட்டு எழுதிட்டோன்னா ட்ரூ. டே டே எழுதுகிறப்போ முட்டை டா போடணும், மேலே ஒரு கொம்பு டே. டை எழுதணும் அப்படின்னா முட்டை டா போடுங்க, மேலே 2 கொம்பு டை.
டோ போட்டா துணை எழுத்து மேலே ஒரு கொம்பு டோ. டவ் எழுதப்போ முட்டை போடணும், துணை எழுத்து போடணும், போடணும், மேலே 2 கொம்பு டவ். டம் டஹம். டம் எப்படி எழுதணும்? முட்டை போட்டுக்கணும், மேலே ஒரு புள்ளி டம். டஹ எழுதுறப்போ டாவும் ஹாவும். இப்போ முட்டை ரைட் சைடில் 2 புள்ளி டஹ. இப்போ இட்டு எப்படி எழுதணும்? முட்டை போட்டு கீழே ரைட் சைடில் போடு. இதில் பாதி எழுத்து எழுத முடியாது. இப்போ அடுத்தது எஸ் டா எழுத போகிறோம். டா எஸ் டா. மூணாவது டா. டா டிஏ டா இதெல்லாம் வாங்க. டா எஸ் டா டா. இப்போ டா கிட்ட துணை எழுத்து போடணும்னா என்ன செய்யணும்? டா போட்டு துணை எழுத்து. இப்போ எக்ஸ்ட்ரா பக்கத்தில் ஒரு கோடு டா. அடுத்து டி எழுதுனா என்ன செய்யும்? டி எக்ஸ்ட்ரா போடணும், மேலேருந்து லெஃப்ட் டி. அடுத்து டி நெடில் எழுதுகிறப்போ எக்ஸ்ட்ரா போடணும், மேலேருந்து ரைட் சைடு டி. அடுத்து டூ 1 போட்டு சுற்றணும். டூ எழுதுறதுக்கு எக்ஸ்ட்ரா போடணும், கீழே முட்டை போட்டு லெஃப்ட் சைடு டூ. டூ நெடில் எக்ஸ்ட்ரா போடுங்க, முட்டை போட்டு ரைட் சைடு டே. ட்ரூ. ட்ரூ எப்படி எழுதணும்? எஸ் போட்டு எஸ் டா கீழே சி போட்டணும். ட்ரூ. எக்ஸ்ட்ரா போடணும், மேலே ஒரு கொம்பு டே. டை எழுத போகிறோம், எக்ஸ்ட்ரா போடுங்க, மேலே 2 கொம்பு டை. அடுத்து டோ எக்ஸ்ட்ரா துணை எழுத்து, மேலே ஒரு கொம்பு டோ. டவ். டவ் எழுதுகிறப்போ எக்ஸ்ட்ரா போடணும், துணை எழுத்து போடணும், மேலே 2 கொம்பு 2வது கோடில் டவ். டம். டம் எப்படி எழுதணும்? எக்ஸ்ட்ரா போடணும், மேலே புள்ளி டம். டஹ. டஹ புள்ளி வைக்கணும், எக்ஸ்ட்ரா சைடில் 2 புள்ளி டஹ. அடுத்து இட்டு. எக்ஸ்ட்ராவில் இட்டு எப்படி எழுதணும்? எஸ்ஸை போடணும், கீழே ரைட் சைடில் போடு இட்டு. டா கிளிக்கிங்க. வாங்க நம்ம டா எழுதலாம். இப்போ டா டிஹெச்ஏன்னு சொல்கிற ப்ரொனன்சியேஷன். 4வது டா பேருக்கு எழுத போகிறோம், சி போட்டு அதில் ஒரு முட்டை. இதான் 4வது டா. டா இது அழுத்தமாக சொல்கிறோம். டா. இப்போ டா பக்கத்தில் துணை எழுத்து டா. டக்கன் டா அப்படின்னா டா எழுதி ஒரு கோடு. அடுத்து டி. டி எழுத போகிறோன்னா டா எழுதுங்க, மேலேருந்து லெஃப்ட் சைடு டி. டி நெட் டா எழுதணும், மேலேருந்து ரைட் சைடு டி. அடுத்து டூ எழுதுங்க, டா எழுதிக்கணும், கீழே முட்டை போட்டு லெஃப்ட் சைடு. சூப்பர், நீங்களே சொல்லிட்டீங்க. அடுத்து டூ நெடில் எழுதுகிறப்போ டா எழுதிக்கணும், முட்டை போட்டு ரைட் சைடு. இது ஒரு சீல். டூ டே. சீட்டா போட்டு முட்டை போட்டு கீழே முட்டை டே எழுதுகிறப்போ சி போட்டு அதில் முட்டை போட்டு வைக்கணும் டே. டை எழுதுகிறப்போ
நாலாவது டா எழுதிக்கணும், 2 கண்ணு டை இருக்கு. டோ நாலாவது டா போட்டு கமெண்ட் போட்டு ஒரு கண்ணு டோ. நெடுங்கி குரில் 2க்குமே ஒரே எழுத்து தான். இப்போ நம்ம அடுத்து டவ் எழுதணும், டா போடணும், கமெண்ட் போட்டு 2 கண்ணு டவ். அடுத்து டம் டஹ டா மேலே புல். இந்த டால கீழே இப்படி கோடு வரக்கூடாது. நம்ம கரெக்டாக இப்படி போட்டு இப்படி தான் போடும். கீழே கோடு வந்ததுன்னா அது வேறு எழுத்தாயிரும். அதனால் இப்படி போடக்கூடாது. கீழே கோடு வர்றது தப்பு. இப்போ டஹ டஹ எழுதுறப்ப டா போடணும். அடுத்து சைடில் ரைட் சைடில் 2 புள்ளி டஹ. இப்போ இதுலேயே இப்போ எழுத்து இப்போன்றதுக்கு என்னன்னா முழு எழுத்து எழுதி ரைட் சைடில் கோடு போட்டோம்னா ஓம் சாந்தி. धन्यवाद, फिर मिलेंगे। ओम शांति।